ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹைக்கூல் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் பறவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் ஹேண்ட் ஃப்ரிட்ஜுங்க, சாம்சங் அண்ட் வீடியோகான். இது பக்காவாக கேஸ் சார்ஜிங் பண்ணி குட் கண்டிஷனில் இருக்குங்க. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஆர்ஓ சேல்ஸ் மட்டும் இல்லைங்க, சர்வீஸும் மெயினாக பண்ணி கொடுக்குறோங்க. அப்புறம் இன்றைக்கி ஃப்ரிட்ஜை பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் சொல்கிறேங்க. ஃப்ரீசரில் ஐஸ் கட்டுச்சுன்னா நம்ம கத்தியை வச்சு குத்துறது, ரஃப்பாக பிடிச்சி இழுக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க. ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி லிக்விட் ஆனதுக்கப்புறமே அந்த ஃப்ரீசர்லேருந்து அதை எடுக்கணுங்க. அப்போனா தான் ஃப்ரீசர் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இது உங்கள் ஃப்ரிட்ஜுக்கு சேஃபாகவும் இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தேங்க்யூ.